இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, புளி, உப்பு வச்சு அரைக்கிற துவையல். இது வதக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே பச்சையாகவே அரைச்சிட்டு அப்படியே கூட நம்ம தோசைக்கு இட்லிக்கெலாம் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் பெரிய வெங்காயம் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அம்மியில் அரைச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து செய்வாங்க, அதனால் எனக்கு பிடிக்கும். நீங்கள் இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை பிடிக்கலன்னா வதக்கிட்டு கூட செய்யுங்க. இதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தோசைக்கு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து காஞ்ச மிளகா, உப்பு இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கலாம் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு. இது தோசை கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் காய்கறியெல்லாம் ஆப்பில் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கணும். பட்டாணி, சோயாபீன்ஸ்லாம் உரித்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கணும். ஸ்வீட் கார்ன் 2 வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை தோசையில் அரைச்சி சாப்பிட்றதுக்கு. இது இப்போ கொத்தமல்லி, புதினா, வெண்டைக்காய், தக்காளி இதெல்லாம் தான் வாங்கியிருக்கேன். இஞ்சி இதெல்லாம் இதேமாரி பிளாஸ்டிக் கவரில் தான் சுற்றி கொடுத்துருவாங்க. பீக்கங்காய், முருங்கைக்காய்லாம், கேரட்டு, வெங்காயம், தக்காளி, வெங்காயமும் தேங்காயும் வாங்கினேன், அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து அரைக்கீரை 2 கட்டு வாங்கினேன். எல்லா வகையான கீரையும் இதில் கிடைக்கும். நான் எப்பயும் அரைக்கீரை தான் வாங்கிக்குவேன், அதான் குழந்தைங்க சாப்பிடுவோன்ட்டு. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி ஃப்ரிட்ஜு ரொம்ப அழுக்காக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டியதான். இந்த காய்கறிலாம் கழுவிட்டு அதில் எடுத்து வைக்க வேண்டியதான். இது கூட பார்த்திங்கன்னா மஷ்ரூமும் வாங்கின ஒரு பாக்ஸு, அதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே கொஞ்சம் காய்கறி இருந்துச்சு, அதெல்லாம் வெளில வச்சுருக்கேன். மாவு, பால், இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற ஐட்டம்லாம் வெளில எடுத்து வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் அடியில் கொஞ்சம் சிந்தி இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கதவில் தான் வந்து ஒரு மருந்து பாட்டில் அப்படியே சாஞ்சிட்டு, அதனால் பார்த்திங்கன்னா நிறைய சிந்திட்டு, இதில் இந்த கஸ்தூரி மேத்திங்கிற இலையும் வச்சுருந்தேன் ஒரு கவரில் போட்டு கிளிப் பண்ணி, அதுவும் வந்து அதோட கொஞ்சம் கொட்டி போய் மிக்ஸ் ஆகி இந்த மருந்து பாட்டில் இதெல்லாம் கொஞ்சம் நிறைய சிந்திருக்கு. இந்த ட்ரேயெல்லாம் எடுத்து போட்டு இதெல்லாம் வளக்கிட்டு ஃப்ரிட்ஜையும் நல்லா தொடச்சி வைக்கணும். தொடச்சிட்டு இந்த காய்கறியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் அதில் எடுத்து வைக்க வேண்டியதான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி எல்லா ஜாமானையும் உள்ளே எடுத்து வச்சுட்டேன். தக்காளி, கத்திரிக்காய், இஞ்சி எல்லாத்தையும் கழுவி இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுருவேன் எப்பயுமே. இது பால், தயிர், அந்த மாவு, சாம்பார்லாம் கொஞ்சம் இருக்குது. இந்த மிச்சம் இருக்கிற காய்கறிலாம் இதில் ட்ரேயில் போட்டேன். இன்னும் இந்த பட்டாணி இதெல்லாம் உரித்து வைக்கல, புதினா கொத்தமல்லி கொஞ்சம் ஆஞ்சி டப்பாவில் போட்டு வைக்கணும். மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த மருந்து ஊற்றுனது கரை மாதிரி ஆகிட்டு, அது போல் மற்ற மருந்து எல்லாத்தையும் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா பெரிய பாட்டில் ஈஸ்ட்டு, பேக்கிங் பவுட்ரு, சோயா சாஸு, ரோஸ் மில்க் எசன்ஸ்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து தயிர், அந்த கஸ்தூரி மெத்தியெல்லாம் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். பச்சை மிளகாலாம் டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். இன்னும் இந்த புதினா கொத்தமல்லி கொஞ்சம் இருக்குது, அதை நல்லா ஆஞ்சிட்டு அது ஒரு பாக்ஸில் போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேரட்டு, வெண்டைக்காய்லாம் கழுவிட்டு அதையும் நல்லா காய வச்சுட்டு உள்ளே வைக்கணும். இந்த முருங்கைக்காய், பீக்கங்காய்லாம் வெளியில் தான் வைப்பேன். இதில் இப்போ பார்த்திங்கன்னா இந்த யூஃபி வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு, அந்த ரோபோ வேக்கம் கிளீனர் ஏற்கனவே ரிவ்யூ போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து இப்போ அந்த சர்வீஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு, இது வந்து இப்போ ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணாங்க. நாங்கள் வந்து வாங்கி 1 வருஷம் தான் ஆக போகுது, 1 வருஷம் ஆகலை, 11 மாதம் தான் ஆகுது. அதனால் இந்த வாரண்ட்டி பீரியட் முடியாதனால ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி வந்துட்டு நாங்கள் கொடுத்து ஒரு வாரத்தில் இது வந்து டெல்லியெல்லாம் போகல. ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன் டெல்லி போகுதுன்னு சொல்லிட்டு. கடைசியில் இது வந்து மெட்ராஸில் தான் அந்த சர்வீஸ் சென்ட்ரு, அங்கே போயிட்டு ரிப்பேர் சரியாகிட்டுப்பேன். அதுதான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா அதே நாங்கள் எது அனுப்பினோமோ அதே பேக்கிங் தான். மேலே மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு அட்டை டப்பா வச்சு பேக் பண்ணியிருக்காங்க. அந்த இதை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா யூஃபி நல்லா ஒர்க் பண்ணுது. முன்னாடி கூட கொஞ்சம் சவுண்டு இருக்கும், ஃபஸ்ட்டு வாங்கின புதுசில் இல்லை, இப்போ இடையில கொஞ்சம்
ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைட்டாக ஒரு சவுண்ட் வித்தியாசமாக தான் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சவுண்டும் இல்லை, நல்லா ஓடுது. சர்வீஸ் சார்ஜும் வாங்கலை, கொரியர் சர்வீஸ் சார்ஜும் வாங்கலை, எதுவுமே வாங்கலை. ஃப்ரீ சர்வீஸில் தான் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ பழைய மாதிரி நல்லா ஒர்க்காக ஆரம்பிச்சிட்டு ரிவ்யூ வேணும்னா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். காலம்புரை பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை வாங்கினேன்னு அதை வந்து நல்லா இலையெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் வந்து இப்போ நான் மெஷரிங் கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன், இட்லி அரிசி. அதில் உப்பு போட்டு அதையும் நல்லா அரைச்சிக்கிட்டேன். அப்போ மிக்ஸி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு கலக்கி வச்சுக்கலாம். இது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு இதேமாரி உப்பி வந்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 தோசை வரும், அந்தளவுக்கு மாவு இருக்குது. இதில் நான் தோசை ஊற்றி இன்றைக்கி தேங்காய் சட்னியோட இந்த முடக்கத்தான் தோசையை தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் பண்ண சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.